உங்கள் ஷாப் நம்ம சேனலில் வரணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 30 செகண்ட்ஸ் வீடியோ உங்கள் பிஸ்னஸை பற்றி போடணும் அப்படின்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பெஸ்ட்டாக நம்ம அஃபோர்டபுளான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்தோம்னா என்ன சார் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க? 10% டிஸ்கவுண்ட் பார்த்துக்கோங்க. 115 ரூபாய். நல்ல ஒரு 150 தான் வரும். 150 தான் வரும். 150 சூப்பரா. ஆமா, உங்களுக்கு 150னா நல்ல ஃபுல்லா ஸ்டீல் தான். ஃபுல் ஸ்டீல். ஓகே ஓகே. எந்த விதம் 30 ரூபீஸ் வரும். செமையா இருக்குது. இது நம்ம இருக்குங்க. இது வந்து 160 தான். ஆமா. லிட் காஃபி அந்த மாதிரி மூடி வைக்கிறதுக்கு. ஆமா, இது வந்து 15 ரூபாய் வரும். இது சாதா எடுத்தீங்கன்னா வெறும் 5 ரூபா வரும். 5 ரூபா வரும். இது கெட் என்ன இருக்குங்களா? ஈஸியா நமக்கு சேவை செஞ்சு கொடுத்துறோம். ஆமா பண்ணலையா? இந்த ஸ்டாண்ட் உங்களுக்கு வந்து 2050 வரும். எவ்வளவு கிலோ பிடிக்கும்? இது மிஞ்சி பிடிக்கும். நல்ல ஒரு ஸ்டைன்லெஸ் ஸ்டீல், நல்ல ஒரு கெட்டியா இருக்குது. இது எவ்வளவு பிரைஸ்? 1000 ரூபீஸ். 1000 தானா? ஆமா, 1000 ரூபாய் தானா? பரவாயில்லை வியூவர்ஸ் பாருங்க, 1000 ரூபாய்க்கு நம்ம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் Friendyvlogs. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஸ்டீல் பாத்திர கடை தாங்க நம்ம பார்க்க போறோம். இவங்க எங்க லொகேட் ஆயிருக்காங்க அப்படின்னா நமக்கு பாத்தீங்கன்னா சௌடமன் டெம்பிள் இருக்கு இல்லைங்களா? பைசன் டவுன் ஹால் சௌடமன் டெம்பிளுக்கு ஜஸ்ட் பக்கத்துல ஒரு குட்டி கட் மாதிரி போகும். அந்த கட்டுக்குள்ள வந்தீங்கன்னா நம்ம SETHLINS கிச்சன் இருக்கு. இன்னொரு வழி எங்க இருக்கு அப்படின்னா NH ரோடு இருக்கு இல்லைங்களா? அந்த NH ரோடு வழியாக வந்தீங்கன்னா உப்பு மாரியம்மன் டெம்பிள் இருக்குங்க. அந்த டெம்பிளுக்கு ஆப்போசிட்டில் ஒரு குட்டி சந்து மாதிரி போகும். ஆனால் சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு 5th ஷாப்பே பார்த்தீங்கன்னா நம்ம SETHLINS கிச்சன்வேர் தான். ரொம்ப சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஓனர் சார் வந்து நமக்கு என்னென்ன ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. பாத்திரமும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இப்போ சார் பேசுகிறத கேட்டுட்டு வந்துடலாம். வணக்கம் சார், உங்கள் ஷாப் பேருங்க சார்? SETHLINS கிச்சன்வேர் மேடம். ஓகேங்க. எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்க சார் உங்கள் ஷாப்பு? டவுன் ஹாலில் வந்து சௌடமன் கோயில் இருக்குது. பேக் சைடில் கடை இருக்குது. பேக் சைட்லேயே இருக்குங்க சார். நம்ம கடையில் என்னென்ன இருக்குங்க சார் ஐட்டம்ஸ்? வீட்டுக்கு தேவையான ஆல் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸ்டீல் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஐட்டம், பிராஸு, அலுமினியம் எல்லாமே இருக்குது. அலுமினியம், இண்டாலியம் எல்லா ஐட்டமும் ரெடியாக இருக்குது. ஓகேங்க சார். எத்தனை பீஸ் நீங்கள் ஹோல்சேலும் எடுத்துக்கலாம், ரீட்டெயிலும் எடுத்துக்கலாம், அப்படி தானே சார்? எடுத்துக்கலாம், ரீட்டெயில் எடுத்துக்கலாம். சார் ப்ரைஸ்லாம் எப்படிங்க சார்? ஹோல்சேல் ப்ரைஸ் தான் போட்டு தருவீங்க? இப்போ ரீட்டெயில் கஸ்டமர்களுக்கும் உங்களுக்கு நல்லா பெனிஃபிட்டாக தான் போட்டு தருவீங்க. பெனிஃபிட்டாக தான் போட்டு தருவீங்க. இப்போ இது ஆன்லைனில் தான் ஆர்டர்ஸ்லாம் எடுத்துக்குவீங்க சார், எப்படிங்க சார்? ஆன்லைனில் ஆர்டர் எடுக்கணும், கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு எடுக்கணும். ஓ, இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இங்கே வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஆர்டர் வருது, பட் ஆனால் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் இல்லாதனால நம்ம இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். உங்களுக்கு நாங்கள் நல்ல டிஸ்கவுண்ட் கொடுத்துருவோம். டிஸ்கவுண்ட் நம்ம சேனல் பார்த்தோம்னா என்ன சார் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க? 10% டிஸ்கவுண்ட். 10% டிஸ்கவுண்ட் பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே சார் சொல்லிட்டாங்க, வந்தோன்னா 10% டிஸ்கவுண்ட் வந்து ஆஃப் வாங்கிக்கோங்க. ஓகேங்க சார். இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாமாங்க சார்? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சொல்லுங்கள் சார். இந்த பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெயிட் பார்த்தேங்க சார். இது வந்து 300 கிராம் வருது. 300 கிராம் வந்து 115 ரூபாய் ரேட். 115 ரூபாய். நல்ல ஒரு ஹெவி குவாலிட்டியாவே இருக்குது. இதே இது வந்து முரளி அந்த பராத் எடுத்துட்டு முரளி ஆச்சுன்னா இது அடுத்த குவாலிட்டி. ஓகேங்க சார். ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் வெயிட். ஆமா, கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கு. பாத்தீங்கன்னா கிராம்ஸ் வந்து கம்மி தான் வரும். 160 தான் வருது. 160 தான் வரும். இப்போ அதுக்கு ஏத்த மாதிரி ரேட் போடுவீங்க? அதுக்கு ஏத்த 140னா உங்களுக்கு ஒரு 70 ரூபீஸ் வரும். 70 ரூபீஸ் வரும். ஆமாம், 70 ரூபீஸ் தானா? ஆமாம், பரவாயில்லையே. கிஃப்ட்டுக்குலாம் நம்ம நல்லா அழகாக வாங்கிக்கலாம் ஏங்க சார்? ஆமாம். இது ஆக்சுவலாக வந்து இதுலேயும் வந்து ஹெவியும் இருக்குது. ஹெவிக்குனா நம்ம அதாவது ஸ்டீலோட வெயிட் தகுந்த மாதிரி ரேட். இல்லை, இது வந்து கேஜி வந்து 26 kg. ஓகேங்க சார். 22 kgனா திக்காக வந்துடும். ஓ, இந்த மாதிரி கொஞ்சம் இது கொஞ்சம் திக்காக வரும் இல்லைங்களா? அதே மாதிரி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சரிங்களா? இது டிஃப்ரெண்ட் டைப்பு. இதில் நிறைய இது சைஸஸ் வரும். நிறைய சைஸ். ஆமாம், இது 3 உள்ளது, 4 உள்ளது, ஸ்கொயரு, நிறைய மாடல் இருக்குது. ஸ்கொயர் இதா இந்த இடம் கொஞ்சம் முரளி. கரெக்டாக 160 வரும். 160 வரும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ரைஸ் வந்து நான் சொல்லிட்டேன். நான் ஏன்னா அதோட வெயிட் பார்த்து நான் சொல்லிட்டேன். ஆமாம், பிளேட் அந்த பஃபர் பிளேட்டு இது வந்து. ஆமாம், இது வந்து ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா 160 வரும். 160 வரும். ஆமாம், இதுலேயே பார்த்தீங்கன்னா வெயிட் கம்மியில் வரும். அது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாகும். இது வந்து நீங்கள் குவாலிட்டியாக இது பார்த்தீங்கன்னா 420 கிராம்ஸ் வந்துடும். சரிங்களா?
அப்போ தான் உங்களுக்கு அந்த இது. ரெண்டாவது வந்து சரிங்களா, இது வந்து கிலோ வந்து 600 ருபீஸ். இதான் பியூர் சேலம் ஸ்டீல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூப்பரா இருக்குங்க சார். இது 240 ருபீஸ் வரும். 240 ருபீஸ் வரும். நல்ல செம்ம வெயிட்டா இருக்காங்க. இது அதுக்கு அடுத்த குவாலிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்குது. கம்மியா இருக்கும். வச்சு பாருங்க. இது எவ்வளவு வருங்க சார்? இது வந்து உங்களுக்கு ஒரு 150 தான் வரும். 150 தான் வரும். 150 கே சூப்பரா இருக்கு. ஆமா, உங்களுக்கு 150னா அந்த டிஃபரண்ட் ஐட்டம். அதே மாதிரி இது வந்து ஃபீடிங் பாட்டில். ஓகேங்க சார். 280. ஸ்டீல்ல வந்து. ஆமா, 280 தான். 280. பட் ஆனால் காஸ்ட்லியாக இருக்கும், நல்லா இருக்கும். இதுதான் வந்து நல்லா ஃபுல்லா ஸ்டீல் தான். ஃபுல் ஸ்டீல். ஓகே ஓகே. எந்த விதமான இதுவும் இதாகாது. நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்டும் வாங்கிக்கலாம். ஓகே, கண்டிப்பா வந்து எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆமா. இது என்னங்க சார்? அதான் இந்த நெய் வைக்க நெய் ஜாடி எல்லாமே போட்டுக்கலாம். எவ்வளவுங்க சார்? இது வந்து ஒரு 80 ருபீஸ் வரும். 80 ருபீஸ் வரும். ஆமா, அது ஒரு மாடல். இதுங்க சார்? அது வந்து ஒரு ஆமாம், இது சரி ஓகே. இது வந்து ஒரு 120 வரும். 120 வரும். நல்ல ஒரு வெயிட்லயே இருக்குது. நல்லா இருக்கு, வெயிட்டாக இருக்கும், நல்லா இருக்குது. இது ஒரு குவாலிட்டி பிளேட்ஸ். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நிறைய சேல்ஸ் ஆகும். இது கிஃப்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்ன பிரைஸ் வருங்க சார்? இது வந்து ஒரு பீஸ் வச்சுருக்க வெயிட் தெரியாது. இது வந்து ஒரு 40 ருபீஸ் வரும். 40 ருபீஸ் வரும். ஆனால் நல்ல கனமா சூப்பரான. அதோட இது பாருங்க, இதுவும் அதோட கனமாக இருக்கும். இது நல்ல கனமா 90 ருபீஸ் வரும். 90 ருபீஸ் தான். சூப்பரா இருக்குது எல்லாமே. ஸ்டீல்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட வந்து நல்ல ஹெவி பாட்டம் இருக்கனால நமக்கு நல்லா வந்து இது வந்து 130 ருபீஸ் வரும். 130 ருபீஸ் வரும். செமையா இருக்குது. இது நம்ம குழம்பு பொரியல் ஏதாச்சும் இதில் வச்சுக்கலாம். இது பண்ணிக்கலாம்ல? ஹீட் பண்ணிக்கலாம். கேஸ்லையும் பண்ணலாம், இண்டக்ஸ்லையும் வச்சுக்கலாம். இதுங்க சார்? இது ஒரு கப்பு 75 ருபீஸ் வரும். 75 ருபீஸ். ஆமாம், சேலம் ஸ்டீல். சேலம் ஸ்டைல். ஆமாம், ஸ்டைன்லெஸ் ஸ்டீல். இப்போ நான் காமிக்கிற எல்லாமே ஹை குவாலிட்டி தான். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சு கொடுத்துருக்கோம். 3000 ருபீஸ் கொடுத்தோம். 3000 பீஸ் கொடுத்தோம் இல்லைங்களா? அது அப்போ அந்த இது எடுப்போம். பிளேட்டு காஃபி அந்த மாதிரி இது பண்ண. இது வந்து 160. 160 தான். ஆமாம், நல்லா இருக்குது. இதில் உங்களுக்கு நிறைய சைஸஸ் வரையாக வரும். சைஸும் இருக்குது இதில். சின்னது பெருசு அந்த சரிங்களா? அரிசிப்படி இந்த அரைப்படி இது வந்து 150 வரும். இது வந்து 180 வரும். இது 180. நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லாமே சம குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ். இது வாட்டர் பாட்டில். வாட்டர் பாட்டில் கூட ஸ்டைன்லெஸ் ஸ்டீல்ல இருக்குது. 250. உள்ளேயும் ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் தானே? ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மேடம். 250. இல்ல கலர் இருக்கு. நார்மல் வாட்டர் ஊத்தி. நார்மல் ஹாட் வாட்டர்னா திரும்ப வேற மாதிரி தான் இருக்கு. ஓகே ஓகே. இது ஒரு பிளேட். அப்படியே இருங்க சார், போட்டோ எடுத்துக்கிறேன். ஓகே. இது பிளேட் ஒரு 90 ருபீஸ் வந்துரும். 90 ருபீஸ்க்கு நல்ல ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலா எல்லா ஐட்டமும் குவாலிட்டி. இதுங்க சார் 45 ருபீஸ் வரும். 45 ருபீஸ். இது 30 ருபீஸ் வரும். 30 ருபீஸ். இது ஒரு குவாலிட்டி, அது ஒரு குவாலிட்டி. குவாலிட்டி தகுந்த மாதிரி குவாலிட்டி தகுந்தாப்புல ரேட்டு. இது ஒரு டம்ளர் 70 ருபீஸ். 70 ருபீஸ் தான். ஹெவியாக இருக்கும். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். வேற இல்லை மார்னிங் தான். இது காய்கறி. ஆமாம். எவ்வளோங்க சார் வரும்? இது வந்து 250 வரும். 250 வரும். ஆமாம், நல்லா தடியாக இருக்கும். பால் கொண்டு. ஆமாம், இந்த மாதிரி இது வாங்கிட்டு போன வச்சுங்க தழும்பாது. லிட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா திட்டமாக இருக்கும். திக்னஸ்ஸாக இருக்கும். இன்சைட் போகும். சரிங்களா? இது ஒரு எவ்வளோ வரும் சார்? இது ஒரு 250 வந்துடும். 250 வரும். ஆமாம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நம்ம நேரில் வந்து பார்த்தோம்னா நிறைய இந்த இருக்கு பாருங்க மேடம். இது வந்து 300 ருபீஸ். 300 தான். ஆமாம், பட் ஆனால் குவாலிட்டி கொஞ்சம் இது வேறு மாதிரி வேறு மாடல். எல்லாமே ஒரே மாதிரி வராது. இது உள்ள காமிங்க சார். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. எல்லாம் மேடம் மாறி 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 தான் வரும் உங்களுக்கு. பட் ஆனால் ஆக்சுவலாக பிளேட்டு இதுலேயும் இருக்குது. என்ன இருக்குங்களா? இந்த பிளேட் பாம்பே பிளேட். ஓ, இது 150 தான் வரும். 150 தான். நல்லா ஓரளவுக்கு நல்லாவே. ஆமாம், வெயிட்டாக தான் இருக்கும். அவங்கள்ட்ட நல்லா இருக்கு. 140. 140 தான். ஆமாம், சூப்பராக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு விலை கம்மி உள்ள குவாலிட்டி எடுத்தீங்கன்னு வச்சுங்க, வெறும் 90 ருபீஸ்க்கு இருக்குது குவாலிட்டி இருக்குது. லிட்டு காஃபி அந்த மாதிரி மூடி வைக்கிறதுக்கு. எல்லாமே. ஆமாம், இது வந்து 15 ரூபா வரும். இது சாதா எடுத்திங்கன்னா வெறும் 5 ரூபா வரும். 5 ரூபா தான் வரும். இது கெட்டியாக இருக்குது. நம்ம நல்லா இந்த திக்னஸாக இருக்கும்.
ஓகே. இந்த இருக்குங்களா பெரு. ஆமாம். இது எவ்வளோ வரும்? 2700. 2700. ஆமாம். கம்ப்ளீட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஈஸியாக இருக்கும். ஆமாம். 2 சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஒன்று வந்து சின்னது 1200, ரெண்டாவது வந்து 2700 ருபீஸ்க்கும் பெரிய சைஸாகவே இருக்குது. ரொம்ப சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. சிங்கிள் பீஸில் கூட நீங்கள் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கூட வாங்கிக்கலாங்க. ஸ்டாண்ட் உங்களுக்கு வந்து 2300 ருபீஸ் வரும். 2300. எத்தனை ஃபீட் வருங்க சார் இது? இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 அடி வரும். 2 அடி வரும். ஆமாம். இதில் சின்ன சைஸும் இருக்குது. ஆமாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைஸ், அது சின்ன சைஸ். ஓகே ஓகே. சரிங்களா? என்ன பிரைஸ் வரும் சார்? அது வந்து ஒரு 950 வரும். 950 வரும். பிறகு வந்து இது வெஜிடபிள் கூட. இது எவ்வளோ வருங்க சார்? எத்தனை இது? இது வந்து 4 உள்ளது 1200. 1200. 3 உள்ளது 950. 950க்கு ஒரு வால் ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபிட் பண்ணுறோம். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேத்லின் கிச்சன். இது வந்து ஒரு ஃபேன்சி ட்ரம்மு. ஓகே. சரிங்களா? இது கொஞ்சம் காஸ்ட்லி. 1600 ருபீஸ் வரும். 1600. ஆமாம். ஃபுல் ஸ்டீல். இது எதுக்குங்க சார்? இது உங்களுக்கு சிலவங்க அரிசி போட்டு வச்சுருவாங்க, கோதுமை போட்டு வச்சுருவாங்க. அந்த மாதிரி சம்படம் இல்லை. இது வந்து ஒரு ட்ரம். என்ன வேணும் மேடம்? இது குடம் மேடம். இது வந்து இந்த தண்ணி பிடிக்கிறது எல்லாம். இது எப்படி சார்? வெயிட் தானா? இது வந்து வெயிட் தான். இது வந்து ஒரு 550 வந்துடும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்கும் இந்த கல்யாண சீர் கொடுக்குறாங்க இல்லைங்களா, கண்டிப்பாக கொடுத்தாவாங்க. இது அண்டா வந்து பர் கேஜி வந்து 350. 350. இது எவ்வளோ வருங்க? இது வந்து ஒரு 1200 வரும். 1200. ஆமாம். இது சும்மா எடுத்துறேன். இதெல்லாம் 1.5 கிலோ இருக்கும். சாமாங்க சார். ஆமாம். ஐட்டம் நல்லா இருக்கும். நல்லா வருது. முள்ள ஜோடி 2000 ருபீஸ். 2 பீஸ். ஒவ்வொரு இதில் வந்து இப்போ பார்த்தீங்க 2000 ருபீஸ் வரும். எத்தனை அடி வருங்க சார்? இது வந்து 1 அடி. 1 அடி. ஆமாம். இது வந்து ஒரு படின்னு வாங்க. அந்த காலத்தில் ஒரு படின்னு வாங்க இல்லைங்களா, அது. ஓகே. சரிங்களா? இந்த சம்படம் ஆக்சுவலாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது மாவு வைக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 350 வரும். 350. ஆமாம். இந்த மாடல் எடுத்திங்கன்னா இது ஒரு ப்ரெஸ் ஐட்டம். இது லென்த்து டைப்பு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 250 வரும். எவ்வளோ கிலோ பிடிக்கும்? இது மிஞ்சி போனால் ஒரு 2 கிலோ பிடிக்கும். கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காமிங்க. ஒரு சம்பளம் இருக்குது மேடம். இந்த செட் இருக்குங்களா, கிட்டத்தட்ட 10 பீஸ் இருக்கும். அந்த 10 பீஸ் போட்டு தான் உங்களுக்கு இந்த ஒரு பீஸ் தான் கொடுப்போம். எப்படிலாம் கொடுத்துடுவோம். ஒரே மாதிரி 10 பீஸ் கேட்டாலும் கொடுப்போம். அப்படி தான் எடுப்பாங்க. நீங்கள் இந்த ஒரு பீஸ்ன்னு சிலவங்க எடுப்பாங்க, சிலவங்க இந்த செட்டாகவும் எடுப்பாங்க. ஆமாம். எப்படி வேணாலும் கொடுத்துடுவோம். அந்த பால்லாம் காய்ப்பிக்கிறாங்களே, இந்த வீடு புதுசாக. ஆமாம். அதுக்கும் வச்சுக்கலாம். இது வந்து 250 வரும். டிஃபன் பாக்ஸ். இந்த டிஃபன் குட்டி டிஃபன் பாக்ஸ். இது வந்து 150 வரும். பூ போட்டாட்டி ஒரு 20 ருபீஸ் கம்மியாக வரும். 150 தான் வரும். அது டிஃப்ரெண்ட் டைப் வரும் மேடம். அந்த ஆமாம். அந்தந்த ஒரு செட்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 பீஸ் வரும். அந்த பீஸுக்கு தந்தாப்புல தான் ரேட்டு. ஆமாம். ஏன் 150 தானா? ஆமாம். கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது மேடம். அது ஆக்சுவலாக வெயிட் என்ன வருதோ அதுக்கு தான் காசு. லைட் வெயிட்டாக பார்க்க ஸ்டீலே ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 ருபீஸ் வரும். 90 ருபீஸ் வரும். ஆமாம். இது ஒரு 80 ருபீஸ் வரும். 80 ருபீஸ் வரும். நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க, நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். பாருங்க, சூப்பராக இருக்குது. கம்பெனி தருவீங்க? ஆமாம். வாங்க, கம்பெனி தருவோம். ஓகே. இது வந்து சாப்பாடு வைக்கிறது தான். எவ்வளோ பெருசுங்க சார்? இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ வேகும். 2 கிலோ வேகும். இது எவ்வளோ வரும் சார்? இது வந்து ஒரு 750 வரும். 750 தான். தூக்கி பாருங்க, ஹெவியாக இருக்கும். சூப்பராக இருக்குது. நல்லா ஹெவியாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூடு போட்டால் ஆறாது. எவ்வளோ மணி நேரம்? 6 ஹவர்ஸ் நிற்கும். 6 ஹவர்ஸ் நிற்கும். ஆமாம். இது எத்தனை? பட் ஆக்சுவலாக நீங்கள் அது ஃபுல்லாக போட்டாகணும். ஃபுல்லாக சாப்பாடு வந்து கொல்ல போடணும். குவாலிட்டி நல்லா இருக்கும். எத்தனை கிலோ பிடிக்குங்க சார்? 1.5 கிலோ பிடிக்கும். 1.5 கிலோ பிடிக்கும். நல்ல ஒரு ஸ்டைனல் ஸ்டீல், நல்ல ஒரு கெட்டியா இருக்குது. இது எவ்வளவு பிரைஸ்? 1000 ருபீஸ். 1000 தானா? ஆமா. 1000 ரூபாய் தானா? பரவாயில்ல வியூவர்ஸ், பாருங்க 1000 ரூபாய்க்கு நமக்கு எவ்வளவு பெரிய ஹாட் பாக்ஸ் கிடைக்குதுன்னு. வந்து ஒரு 3/4 கிலோ பிடிக்குமாங்க சார்? 3/4 கிலோ தாராளமா பிடிக்கும். 3/4 கிலோ பிடிக்கும். 750 மட்டும் தான். இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 550. 550. ஆமா. இது வந்து 2000. இதுல ஏதாவது நீங்க வாங்கிட்டு போனவங்க எல்லாமே ஏதாச்சும் ஒண்ணாக எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி பாசிட்டிவ் தான். ஏன்னா இதுல குவாலிட்டி கம்மியெல்லாம் விற்க மாட்டோம்.
ஏன்னா பத்திட்டு சூடு நிக்கலன்னு வச்சுக்கோங்க திருப்பி வருவாங்க. அதான் நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் நான் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, அவங்க சைஸ் மாறி போயிடுச்சு தான் கொண்டு வந்தாங்க. சைஸ் புதுசு நாங்கள் கொடுக்குறோம். அப்படி தான் எக்ஸைஜ் ஒருத்தவங்க வந்துட்டு திருப்பி எங்களுக்கு இது பிடிக்கல மாற்றி கொடுங்கனாலும் நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். ஓகேங்க சார், ஓகே. இல்லைங்க மாற்றி தர மாட்டோம் சொல்ல மாட்டோம். அவங்க வந்து யூஸ் பண்ணாமல் இது எனக்கு பிடிக்கலைங்க எனக்கு வேறு ஏதாவது மாற்றிட்டாங்கன்னா மாற்றி கொடுத்துருவோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 10,000 15,000 வரைக்கும் இருக்கும். அது நிறையா இருக்கும். நீங்கள் அதுக்கு ஹோட்டல்ஸ்க்குலாம் யூஸ் பண்ணுறது, ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணுறது ஒரு 10 பீஸ் இருக்கும். எத்தனை கிலோ வரைக்கும் செய்யலாம்? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 கிலோ செய்கிற வரைக்கும் இருக்குது எங்களுக்கு. 50 கிலோ செய்கிற வரைக்கும். ஆமாம், ஹோட்டலுக்கு. ஆக்சுவலாக இதில் வந்து நாங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நம்ம கேட்குற மாதிரி கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்கு என்ன ஏற்றப்பல பிரிச்சு இது 1 கிலோ வாங்க சார். இது வந்து 1 கிலோ வேகும். இது 1.5 கிலோ வேகும். எவ்வளோ வாங்க சார் இது? இது வந்து மினிமம் ஒரு 450 வரும். இதுங்க சார்? இது அதே தான் 550 வரும். 100 ரூபா கேஸ் வரும். சூப்பரான 160. இதில் உங்களுக்கு இது ஒரு மாடல், இது ஒரு குவாலிட்டி 160 தான். பார்க்க பெருசாக இருக்கும், இதாக இருக்கும். விளையாட்டுக்கு யூஸ் பண்ணுறது. பக்கெட் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும் சார்? இது வந்து உங்களுக்கு ஒரு 350 வரும். 350 வரும். ஆமாம், 350 பாருங்க, நல்லா இருக்கும். சூப்பரான குக்காக இருக்கும் உங்களுக்கு. குக்கரில் வச்சுக்கலாம், வச்சுக்கலாம், கேஸ்லேயும் வைக்கலாம். ரெண்டுமே வச்சுக்கலாம். நேரத்தில் இல்லைங்களா? ரெண்டுமே இருக்கிற மாதிரி தானே வந்துருக்கு. இது வந்து இண்டக்ஷன் பேசிஸ். இதுவும் வச்சுக்கலாம். இது 10 லிட்டர் 2000 ருபீஸ் வரும். 2000 10 லிட்டர் 2000 ருபீஸ் மட்டும். பட் இண்டக்ஷனில் உள்ள இண்டக்ஷன் இருக்கிறதுனால நீங்கள் இண்டக்ஷன் இல்லாமல் எடுத்தீங்கன்னா 1500 ருபீஸ் கம்மியாயிரும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் போய் அவங்க தான் எடுத்து வச்சுருக்காங்க, ஒரு கேன்டீன் தான் எடுத்து வச்சுருக்காங்க. சரி சரி. இந்த அண்டா மூடின்றது, அந்த பெரிய பெரிய அண்டா எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு மூடி பண்ணுறது. அது பார்த்தீங்கன்னா இட்லிக்கு இது பார்த்தீங்கன்னா தூக்கு. சரிங்களா? இதெல்லாம் 1000 ருபீஸ். ஆமாம், வெயிட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து 2 கிலோ வெயிட் வந்துடும். 1 2 3 4 நிறைய சைஸ் இருக்கும். அந்த சைஸுக்கு தகுந்தாப்புல ரேட்டு. இது 350 வரும். 350 வரும். எத்தனை கிலோ பிடிக்கும்? இது மிஞ்சி போனால் ஒரு அவங்க பவுடர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா 1 கிலோ தான் பிடிக்கும். டால் இந்த மாதிரினா 2 கிலோ பிடிக்கும். ஆமாம், கம்மியாயிரும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். உள்ள எவ்வளோ இட்லி தட்டு? உள்ளத்தில் இது வந்து இதில் வந்து 12 இட்லி ஸ்டீல்லே நம்ம வாங்கிக்கலாம். ஆமாம், நல்லா இருக்குது. 1000 ரூபா தானே? ஆமாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடியாப்பா ஸ்டாண்டு, இடியாப்பா வைக்கிறீங்க இல்லைங்களா, ஃப்ரீயாக தந்துடுவோம். இதுவும் வரும். நமக்கு வந்து 2 இட்லி தந்தால் மொத்தம் 12 இட்லி அந்த இதோட சேர்த்து. பெருசும் வச்சுருக்கீங்க. இதில் வந்து 18 இருக்குது. அடுத்தது 18 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 300 ருபீஸ் ஜாஸ்தி வரும். இதோட பெருசு. பட் இது வந்து ப்ரெஸ் ஐட்டம், ஜாயிண்ட் இருக்காது. 700 ருபீஸ் வரும். இது 12 குழி இட்லி பண்ண தான். இது பழைய மாடல் உங்களுக்கு. அப்புறம் மாத்தால் தெரியும். இதில் 3 5 ஒரு 350 400 ருபீஸ் வந்துடும். 350 400. ஆமாம், பொங்கல் வைக்கலாம். மாடல் நிறைய இருக்கும் உங்களுக்கு. என்ன இருக்குங்களா? இது ஒரு மாடல். மாடல் எக்கச்சக்கமாக வரும். ஒரே மாடல்லாம் இது ஒரு மாடல். அந்தந்த மாடல் தந்தாப்புல தான் ரேட்டு. மாடல் இது வந்து 140 வரும். இது இந்த கேரியர் பார்த்தீங்கன்னா சைஸ் வரியாக 1 2 3 4 இருக்குது. 2லேருந்து 5 6 வரைக்கும் இருக்குது. எவ்வளோ வரும் சார்? இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 ருபீஸ் வரும். 400. ஆமாம். இதில் குழம்பு ரசம் ஆமாம் எல்லாம் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்துடும். 2 இடத்துலேருந்து எல்லாமே வரும். ஃபுல்லாகவே அந்த டிஃபன் பாக்ஸ். ஆமாம், டிஃபன் பாக்ஸ் தான். அது பிறகு நிறைய டிஃபன் பாக்ஸ் தான். சரிங்களா? நல்லா. ஆமாம், சின்ன குழந்தைங்க அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா வந்து ஸ்பேசியஸாக இருக்கும். ஆமாம். இதே இது சூப்பராக இருக்குது. 300 ருபீஸ். உள்ள எப்படி சார் இருக்குது? அதாவது இருக்குமா? நல்லா செம்ம ஹை குவாலிட்டியாக இருக்குது. குவாலிட்டி ஜாஸ்தி. ஓகே. இது வந்து 160. அதான் கம்மியாக இருக்குது. ஆமாம், ஐட்டம் நல்லாயிருக்கும். அதில் ஃபுட் பேக்கிங் பேர் உள்ள ஒரு இது இருக்கும். பொரியல் ஏதாவது பொரியல் ஏதாவது வச்சுக்கலாம். எவ்வளோ சொன்னீங்க?
இது வந்து 180 வரும். இதில் சாதாரணம் இருக்குது 150 வரும். எவ்வளோ வருங்க சார்? இது வந்து 150. கும்பம் அதெல்லாம் வச்சு ஆமாம் ஆமாம் ஆமாம். செம்பு பானை செம்பு பாத்திரமா? 2500. 25 எவ்வளோ பிடிக்கும் சார்? இது கிட்டத்தட்ட மிஞ்சி போனால் ஒரு குடம் 12 லிட்டர் பிடிக்கும். 12 லிட்டர் பிடிக்கும். ஆமாம். ஓகே ஓகே சரிங்களா? இதான் பியூர் காப். இது 90லேருந்து 150, எல்லா ரேஞ்சும் இருக்குது. 170, பெருசு 200 அந்த சைஸ் வரைக்கும் வரும். அந்த டீக்கு யூஸ் பண்ணுவோம். நான் யூஸ் பண்ணிருக்கேன். எவ்வளோ? இது கிட்டத்தட்ட 5 லிட்டர் எடுத்துனா 1350 வரும். எவ்வளோ நாள் சூடு நிற்கும்? 6 ஹவர்ஸ் நிற்கும். 6 ஹவர்ஸ் நிற்கும். ஆமாம். இது மூடி போட்ட டிஷ்ஷு. நீங்கள் இதுலேயும் வச்சுக்கலாம், இண்டக்ஸ்லேயும் வச்சுக்கலாம், சாப்பாடு போட்டு வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். எவ்வளோ வரும் சார் இது? இது வந்து 450 வரும். சின்னது பெருசு எல்லா சைஸும் இருக்குது. அதில் சின்னது இருக்குறீங்களா? சின்ன சைஸ் 250 வரும். 250. ஆமாம். gift பாக்ஸ். இது எவ்வளோ வரும்? இது வந்து ஒரு 130 வரும். 130 வரும். கிஃப்ட்டுக்குலாம் நிறைய பண்ணுவாங்க. ஆமாம், gift. விஜயதசமிக்குலாம் gift சைஸ் வரை எவ்வளோ பெரிய சைஸ்? கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 200 வரைக்கும் இருக்குது. மசால் பாக்ஸ் இது எவ்வளோ வருங்க சார்? இது வந்து 400 ருபீஸ் வரும். 400 தான் ஸ்டார்டிங். இது எவ்வளோ மணி காமிங்க? எத்தனை இருக்குங்க சார்? 3 7 இருக்கும். எல்லாரும் பிளேட்லயே நம்ம எதா வேணா வச்சுக்கலாம். பிளேட்ல எதுவும் வைக்க முடியாது. இந்த கப் வச்சுக்கலாம். பிளேட் வந்து எதுக்கு தெரியுமா உங்களுக்கு? மூடி வச்சிட்டு இது இதாகக்கூடாது, மிக்சிங் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இது வேற குவாலிட்டி இருக்கு, ஒரே குவாலிட்டி தானே? குவாலிட்டி இந்த குவாலிட்டி தான் நல்லா. இது ஒரு மசால் பாக்ஸு. இது ஒரு ஆர்டினரி குவாலிட்டி. எவ்வளோங்க சார் இது? 350 வரும். 350. கம்மிக்கும் இருக்குது, ஜாஸ்தி டிஷ், ஃபேன்சி டிஷ். இது எவ்வளோ வரும்? 400 வரும். 400 வரும். ஆமாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன், இந்த ஃப்ளாட் ஐட்டம் எல்லாமே இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம். இண்டக்ஷன் வச்சுக்கலாம், இதுலேயும் வச்சுக்கலாம். எல்லாம் எவ்வளோ வருங்க சார்? ஆமாம். மகு வந்து 75லேருந்து 250 வரைக்கும் இருக்குது. சைஸ் தந்தாப்புல நம்ம வேணுங்கிறப்ப வந்து. ஆமாம். இது செட்டுன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது மாதிரி வரும். செட்டாக போட்டிருப்போம். எது வேணும், ஒன்று வேணாலும் கழட்டிக்கல கையில் கொடுத்துருவோம். பிராஸ். எவ்வளோங்க சார் இது? இது வந்து ஒரு 1000 ருபீஸ் வந்துடும். 1000 ருபீஸ் வரும். ஈயம் பூசி இருக்கும். அப்படியே பொங்கல் வறுத்து வச்சிட வேண்டியது. அவ்வளோதான். இது வந்து ஒரு 400 வரும். இது வந்து ஒரு கல்கத்தா வடச்சட்டியா? ஆமாம். சம வெயிட் இருக்குது. ஆமாம். இதில் வந்து கைப்பிடி வச்சு பண்ணலாம் சார். ஃப்ரைலாம் எல்லாமே பண்ணலாம். டிஷ்ஷஸ், சிக்கன் டிஷ்ஷஸ்லாம் பண்ணலாம். எல்லாமே பண்ணலாம். எவ்வளோ வருது? இது வந்து ஒரு 400 ருபீஸ் வரும். அது ரெண்டும் ஈக்குவல் தான். அது கைப்பிடி வச்சுருக்கு, இது கைப்பிடி இல்லாதது. ஸ்டீலோட இது பெஸ்ட்டு. நல்லா உங்களுக்கு சிக்கன் ஃப்ரைலாம். ஆமாம். எது நீங்கள் இதெல்லாம் வாங்கினீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் வரும். பட் இதோட இது ரொம்ப யூஸ்ஃபுல். அப்புறம் அலுமினியத்தில் இருக்குது. இது நிறைய வச்சுருக்காங்க. அலுமினியம். இது குட்டி எவ்வளோங்க சார்? இது வந்து ஒரு 160 வரும். எல்லா சைஸும் இருக்கும். அதில் பாருங்கள், அப்படியே எல்லா சைஸும். அது என்ன சைஸுங்க சார்? கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா ஒரு 250 வரும். 250 இது? ஆமாம். இவ்வளோ பெருசு இருக்குது. ஆமாம். இது இந்த அலுமினியம், ஆனால் ரேட்டு கம்மி. நிறைய எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா ஐட்டம்ஸும் பார்த்தீங்கன்னா சேத்லின் கிச்சனில் ரொம்ப சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு டிஃபன் பாக்ஸ் ஆகட்டும், எதாகட்டும், நீங்கள் வந்து ஒரு 100 பீஸ் 150 பீஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கூட அவங்க வந்து கொடுக்கறக்கு ரெடியாக இருக்காங்க. நமக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே எல்லாமே கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக வந்து குவாலிட்டியான பாத்திரம், நல்ல ஸ்டீல் பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமான பாத்திரங்கள் தான் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேனல் நேம் சொல்லிட்டு போனீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் உண்டு. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா ஐட்டம்ஸுமே ஸ்டீல் பாத்திரம் இருக்குது. 1963லேருந்து இந்த ஷாப் வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.